அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்திய பாரத பிரதமரின் இலவச வீடு வழங்கும் திட்டம். இந்த ஸ்கீமை வந்து PMAY அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி IAYயாக இருந்துச்சு. அதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தான் PMAYயை மாற்றிட்டாங்க. IAYயில் வந்து லோ அமௌண்ட் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால் வந்து PMAY ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொஞ்சம் அதிக அமௌண்ட் தராங்க. இந்த ஸ்கீம் எதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அடிப்படை வசதி கொண்ட ஒரு வீடு வேணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் 2015 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த PMAYயில் வந்து 2 டைப் ஆஃப் ஸ்கீம் இருக்குது. அதாவது PMAY அர்பன், PMAY-G, PMAY கிராமின் ரூரல். இது முதல்ல PMAY அர்பனை பற்றி பார்க்கலாம். PMAYக்கு அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா March 31, 2022. இந்த PMAYயில் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து 2,60,000. நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், லிங்க் இருக்கும். டச் பண்ணி ஃபார்ம் ஃபில் பண்ணி ரெக்கவரி டாக்குமெண்ட்ஸ் வச்சு சப்மிட் பண்ணிடுங்க. இந்த CLSS கிரெடிட் லிங்க்டு சப்சிடி ஸ்கீம்னு சொல்லுவாங்க. சப்போஸ் நீங்கள் ஹவுஸ் லோன் எடுத்திருந்தீங்கன்னா அந்த ஹவுஸ் லோனில் வந்து ஒரு சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டை வந்து கவர்மெண்ட் வந்து சப்சிடியாக தராங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு 10 lakh லோன் அமௌண்ட் ஹவுஸ் லோன் எடுத்திருக்கீங்க, அதுக்கான சப்சிடி தராங்கன்னு பார்த்தீங்கன்னா 2.7 lakh ஆர் 2.6 lakh வரைக்கும் சப்சிடி தராங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். அதுக்கான லிங்க் தான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆஃப்லைனில் அப்ளை பண்ணணும், உங்களுக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணணும் தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் சர்வீஸ் சென்டர் ஆர் PMAY ஸ்கீமுக்கு கீழே இருக்கக்கூடிய பேங்க் போயிட்டு ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி ரெக்வயர்டு டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சு சப்மிட் பண்ணியிருங்க. ரெக்வயர்டு டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆதார் ப்ரூஃப், இன்கம் ப்ரூஃப், ப்ராப்பர்ட்டி சர்டிஃபிகேட், அண்ட் தென் இதுக்கு வந்து அப்ளிகேஷன் சார்ஜாக ஒரு 25 rupees வித் GSTயோட சேர்த்து வாங்குறாங்க. நீங்கள் CLSS ஸ்கீமில் வந்து நீங்கள் ஹோம் லோன் எடுத்திருக்க பேங்க்லேயே கூட அப்ளை பண்ணலாம். சப்போஸ் உங்களோட CLSS ஸ்கீம் வந்து அப்ளிகேஷன் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களோட லோன் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். சப்சிடி அமௌண்ட் 2,30,000 to 2,67,000 வரைக்கும் லோன் அமௌண்ட் கிரெடிட் ஆயிரும். இதை வந்து உங்களால் எடுக்க முடியாது, பேங்க்கால் மட்டும்தான் எடுக்க முடியும். அதாவது மந்த்லி EMI வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இப்போ மந்த்லி 4,500 EMI கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அதுலேருந்து 2,500 வந்து உங்கள் லோன் அக்கௌண்ட்டுக்கு ரெடிட் ஆகக்கூடிய சப்சிடிலேருந்து எடுத்துப்பாங்க. மீதி இருக்கிற 2,000 மட்டும் நீங்கள் கட்டினா போதும். இது வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பெனிஃபிஷியரிஸாக பிடிச்சிருக்காங்க. அதாவது எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன், லோ இன்கம் குரூப் LIGன்னு சொல்லக்கூடிய லோ இன்கம் குரூப், MIG-1னா மிடில் இன்கம் குரூப் 1, MIG-2னா மிடில் இன்கம் குரூப் 2. சரி, எதை வச்சு இதை பிரித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆனுவல் இன்கம் இதை வச்சு தான் வந்து இந்த பெனிஃபிஷியரி கேட்டகரியை பிரிச்சிருக்காங்க. அப் டு 3 lakh வரைக்கும் ஆனுவல் இன்கம் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து EWS அதாவது எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் அந்த கேட்டகரியில் வருவீங்க. அப் டு 3 to 6 lakh வரைக்கும் இருந்துச்சுன்னா நீங்கள் LIG குரூப்பில் வருவீங்க, அதாவது லோ இன்கம் குரூப். அண்ட் 6 to 12 lakh இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து MIG குரூப் 1 மிடில் இன்கம் குரூப் 1 அதில் வருவீங்க. அண்ட் தென் 12 to 18 lakh இருந்ததுன்னா MIG குரூப் 2 மிடில் இன்கம் குரூப் 2ல் வருவீங்க. சரி, இப்போ நான் லோன் எடுக்கணும்னா எனக்கு வந்து ஏதோ ஒரு கண்டிஷன் இருக்கணும்ல. என்ன கண்டிஷன் இருக்குது CLSS ஸ்கீமில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, EWS கேட்டகரியாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய கார்பெட் ஏரியா அதாவது வீட்டின் உள் பரப்பு அது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 30 square meters இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து எலிஜிபிள். அண்ட் தென் LIGக்கு 60 square meters இருக்கணும். அண்ட் தென் MIG-1க்கு 160 square meters இருக்கணும். அண்ட் தென் MIG-2 200 square meters வரைக்கும் இருக்கலாம். சரி, ஒவ்வொரு கேட்டகரிக்கும் கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்களே அதனால் என்ன இப்போ அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒரு ஸ்பெசிஃபிக் அமௌண்ட் ஆஃப் EMI வந்து ரெடியூஸ் ஆகுது. EWSக்கு எவ்வளோ அமௌண்ட் ரெடியூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 2,500 per monthly ரெடியூஸ் ஆகும். அதே LIGக்கு வந்து 2,500 ரெடியூஸ் ஆகும். அண்ட் தென் ஃபார் MIG-1 2,250 ரெடியூஸ் ஆகும் per monthக்கு. அண்ட் தென் MIG-2க்கு 2,200 ரெடியூஸ் ஆகும். ஆனால் மேக்ஸிமம் லோன் அமௌண்ட் நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கலாம், நீங்கள் வந்து EWS கேட்டகரியாக இருந்தாலும் LIGக்கு இருந்தாலும் 6 lakh வரைக்கும் எடுத்துக்கலாம். அண்ட் தென் MIG-1க்கு வந்து 9 lakh வரைக்கும் எடுத்துக்கலாம். அண்ட் தென் MIG-2 12 lakh வரைக்கும் நீங்கள் லோன் அமௌண்ட் எடுத்துக்கலாம். லோன் 10 years மேக்ஸிமம் எவ்வளோ வருஷம் வரைக்கும் நான் லோன் கட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 years இருக்கணும். உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் முன்னாடி சீக்கிரமாக கூட கட்டிடலாம். அண்ட் தென் சப்சிடி எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா EWSக்கும் LIGக்கும் 2,67,280 rupees கிடைக்கும். அண்ட் தென் ஃபார் MIG குரூப் 1 2,35,000. அண்ட் தென் MIG-2 2,30,000. PMAY-G அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின் ரூரல் ஏரியாஸ்க்கான ஸ்கீம் பற்றி பார்க்கலாம்.
இந்த ஸ்கீமுக்கு எப்படி நேம் லிஸ்ட் ஆர் பெனிஃபிஷியரை செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2011 வந்து ஒரு டேட்டா எடுத்தாங்க. யார் யாரெல்லாம் வந்து பாவர்ட்டி லைனுக்கு கீழே இருக்கா, யார் யாரெல்லாம் வந்து லேண்ட்லெஸ், யார் யாரெல்லாம் வந்து ரெண்டில் இருக்கா, யார் யாரெல்லாம் ரூஃப் ஹவுஸில் இருக்காங்க அப்படின்னு வந்து ஒரு டேட்டா எடுத்தாங்க 2011. அந்த டேட்டாவை வச்சு தான் பெனிஃபிஷியரிஸை செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து அந்த பெனிஃபிஷியரி லிஸ்ட்டில் உங்களோட நேம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்குள்ளே போயிட்டு உங்களுடைய ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட், பிளாக் அண்ட் வில்லேஜ் அப்புறம் ஒவ்வொரு இயராக செலக்ட் பண்ணி பாருங்கள். 2016, 17, 18, 19, 2020க்கான லிஸ்ட் வந்து இன்னும் தமிழ்நாட்டுக்கு ரிலீஸ் ஆகலை. மற்ற ஸ்டேட்ஸ் கொஞ்சம் வந்துருச்சு. அந்த லிஸ்ட்டில் உங்களோட நேம் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் லிஸ்ட்டில் நேம் இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கிளர்க்கோ ஆர் பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டோ ஆர் பிடிஓ ஆஃபீஸரோ காண்டாக்ட் பண்ணுங்கள். சரி, அந்த லிஸ்ட்டில் என்னோடய நேம் இல்லை, அப்போ நான் என்ன பண்ணுறது, ஆனால் நான் வந்து ரூஃப் ஹவுஸில் தான் இருக்கேன் அப்படின்னும் போது நீங்கள் உங்களோட வார்டு மெம்பர் ஆர் பஞ்சாயத்து ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு ஒரு ஃபார்ம் வாங்கி அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு ரெக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, பேங்க் டீட்டெயில்ஸ், MGNREGA, அதாவது ஊரக வேலைவாய்ப்பு அட்டைன்னு சொல்லக்கூடிய அந்த ஜாப் கார்டோடைய நம்பர் வேணும். இந்த லோனுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் சப்சிடி தராங்கன்னு பார்த்தீங்கன்னா அதாவது 1.2 lakhs தராங்க. அண்ட் ஹில்லி ஏரியாஸ், அதாவது மலைப்பகுதியில் நீங்கள் வீடு கட்டிங்கன்னா 1.3 lakhs தராங்க. இது வந்து 4 இன்ஸ்டால்மெண்ட்ஸாக தருவாங்க. நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து வீடு ஹோம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறப்போ வந்து ஒவ்வொரு இன்ஸ்டால்மெண்ட்டாக உங்களுக்கு கிரெடிட் ஆகிட்டு இருக்கும். இது கம்ப்ளீட்டாக பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் தான். அந்த வீட்டு காட்டுக்கு தேவையான சிமெண்ட்ஸ், பார்ஸ், அதாவது கம்பிகள்லாம் அவங்களே ப்ரொவைட் பண்ணுவாங்க. அண்ட் தென் இதில் லோன் அமௌண்ட் எவ்வளோ நீங்கள் எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா up to 2 lakhs வரைக்கும் எடுத்துக்கலாம். 3% இன்ட்ரெஸ்ட். அண்ட் தென் சப்சிடியாக வந்து கவர்மெண்ட் வந்து 38,500 rupees உங்களுக்கு சப்சிடி தருவாங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு மந்த்லி இஎம்ஐ ரெடியூஸ் ஆகும். இந்த ஸ்கீமுக்கான 2021 லிஸ்ட் இன்னும் வரல. ஸோ யாரோ அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உடனே போய் வந்து உங்களுடைய யூனியன் ஆஃபீஸ் ஆர் பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக 2022 லிஸ்ட்டில் வந்து உங்களோட நேம் வரும். 2022ஓட இந்த ஸ்கீம் வந்து க்ளோஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி அதுக்கு மேலே கூட எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணி கேளுங்க. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே வரும்.